இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து முராகாமி எழுதின ஒரு ஷார்ட் ஸ்டோரி பற்றி பேச போகிறேன். அந்த ஸ்டோரி பேர் டவுன் ஆஃப் கேட்ஸ். அவர் வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு 1Q84ங்கிற ஒரு ஒரு 1000 பக்கம் நாவலோட ஒரு சின்ன சிறுகதை. இது ஒரு ஸ்டாண்டர்ட் சிறுகதை. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த இந்த 1Q84ங்கிறது இந்த கியூங்கிற வார்த்தை வந்து ஜப்பான் மொழியில் 9 குறிக்கக்கூடிய சொல். அதில் ஜார்ஜ் ஆர்வெல் எழுதின அந்த 1984 அந்த நாவலோட டைட்டிலேயே இதுக்கு வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். இது வந்து 1Q84 நம்ம 1984 கூட சொல்லிக்கலாம். அந்த ஜார்ஜ் ஆர்வெல் நாவலில் ஒரு ஒரு சர்வாதிகாரி மிக்க ஒரு அரசு எப்படி நடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, ஜார்ஜ் ஆர்வெல். இந்த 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 கதையிலையும் அந்த மாதிரி ஒரு இந்த நாவலையும் அந்த மாதிரி ஒன்று இருக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு ரிலிஜியஸ் கல்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே டோட்டலேரியன் கவர்மெண்ட் இருந்தது ஜார்ஜ் ஆர்வெல் நாவலில். இந்த நாவலில் வந்து அந்த ஒரு ரிலிஜியஸ் கல்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் அப்படி நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அந்த நாவல் ஃபுல்லாக பற்றி பேச போகிறதில்ல. இந்த ஒரு பர்டிகுலர் கதை பற்றி பேச போகிறேன். அந்த கதை பேர் வந்து டவுன் ஆஃப் கேட்ஸ். ஒரு செப்பரேட் சாப்டர் இந்த நாவலில். அது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சண்டே மார்னிங் அதில் வந்து டெங்கோங்கிற ஒருத்தன் வந்து ட்ரெயின் ஏறுறான். டோக்கியோ சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகிற ஒரு ட்ரெயினில் ஏறுறான். அவன் ட்ரெயினில் ஏறி அவன் டோக்கியோ சென்ட்ரலுக்கு வரான். வந்து அவன் எல்லா மக்களும் இறங்குறாங்க. அதான் லாஸ்ட் ஸ்டாப். அதனால் அவனும் இறங்குறான். இறங்கி வந்து அவன் யோசிக்கிறான், அடுத்தது எங்கே போகலான்னு யோசிக்கிறான். ஏன்னா அவன் நினைக்கிறான், நான் வந்து எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போவேன், எங்கே வேணாலும் போவேன் அப்படின்னு நான் சொல்கிறான். அந்த ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அவர் திட்டம் போடுறான். ஸோ இப்போ ரொம்ப சம்மராக இருக்கு, இப்போ பீச் போகலாமான்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் ஏதோ நினச்சவன் என்ன பண்ணுறான், சரி வேண்டாம் பீச்சுக்கெலாம் போக வேண்டாம், சிக்குரான்னு ஒரு இடத்துக்கு போகலான்னு நினைக்கிறான். ஸோ டோக்கியோவிலேருந்து அவன் சிக்குராக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறான். ஸோ அவன் வந்து ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான் சிக்குராலாம் போகிறேன்னு சொல்லி. ஸோ வந்து அவன் ஒரு டோக்கியோ டு சிக்குரா ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிட்டு ரிட்டர்ன் டிக்கெட் வாங்குறான். அதுக்கப்புறம் யோசிக்கிறான். பேசிக்கலாக அவங்க சிக்கரால் வந்து அவங்க அப்பா இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் ஆகி அங்கே ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது, ஓல்டேஜ் ஹோம் இருக்குது. அது வந்து இந்த ஞாபக மருதி உள்ள பேஷண்ட்ஸ்லாம் அங்கே இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் அங்கே தான் வாழ்கிறாரு அவங்க அப்பா. ஓகே. ஸோ வந்து இவன் வந்து அந்த அப்பாவை இது வரைக்கும் பார்க்க போகிறதே கிடையாது. இது 2 டைம்ஸ் போயிருக்கான். அது எப்போ போனான்னா, அவன் கண்டிப்பாக வந்து போய் ஆகணும் என்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் போனான். ஸோ அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது. ஸோ அவங்க அப்பாவை பார்க்க போகிறதே வந்து அவனுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் தான். ஒரு டிப்ரெஸிங்கான அந்த அப்பாவை பார்க்கணும்னு நினச்சாலே அவனுக்கு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிருப்பான். ஸோ இப்போ வந்து ஏதோ முடிவு பண்ணிட்டு அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அப்படி அவன் வந்து அந்த அப்பா பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்போ நினச்ச உடனே ஸோ வந்து அவங்க அப்பா இவன் பேர் டெங்கோ, அவங்க அப்பா பேர் போனான். அவர் வந்து ஒரு NHK அப்படின்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அது வந்து ஜாப்பனீஸ் ப்ராட்காஸ்டிங் கம்பெனி. அது வந்து ஜப்பான் மொழியாக்கத்தில் அது NHK அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த NHK இதில் கார்பரேஷனில் அது வந்து ஒரு டிவி கம்பெனி. நம்ம BBC மாதிரி CNN மாதிரி ஒரு டிவி ரேடியோ கம்பெனி அது. அந்த கம்பெனியில் இவர் என்ன பார்க்குறாருன்னா, இவர் வந்து அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் கலெக்டராக இருக்கிறாரு. அங்கே வந்து வீடியோட போய் அந்த NHK உள்ள ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறது தான் இவருடைய வேலை. இவர் ஃபீஸ் கலெக்டராக இருக்கிறாரு. அதான் அவருடைய வேலை. ஸோ இப்போ வந்து அந்த அந்த கம்பெனியில் அவர் ரிட்டையர்ட் ஆகி அவருக்கு இல்லை பென்ஷன்லாம் வருது. அவருக்கு பென்ஷன், ஹெல்த் கேர் தான் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். ஸோ டெங்கோக்கு அவங்க அப்பாவை வச்சு எந்த ஃபைனான்ஷியல் லாஸும் கிடையாது, எந்த லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு. ஸோ 2 பேரும் இருக்கிறாங்க, ஒரே வீட்டில் தான் வாழ்ந்தாங்க. ஆனால் தேர் டூ டிஃப்ரெண்ட் பீப்புள். அவங்களுக்கு எந்த அன்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னுடைய அப்பாவை அவன் பார்க்க போகிறான் இன்றைக்கி. ஓகே. ஸோ அவன் வந்து அப்படி பார்க்க போச்சு அவனுடைய பழைய அப்படி அவன் ட்ரெயினில் போகிறான். ட்ரெயினில் போச்சுன்னா ஒரே ஒரு ஃபேமிலி தான் வராங்க, ஒரு ஹாப்பி ஃபேமிலி வராங்க. ஸோ அந்த ஹாப்பி ஃபேமிலியை பார்த்தோன்னே அவனுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் அவனுக்கு வருது. அவன் சைல்ட்ஹுட்டில் வந்து அவனும் ரொம்ப சந்தோஷமான சைல்டு கிடையாது. அவன் ரொம்ப எப்போவுமே ரொம்ப டென்ஷனான ஒரு கிட்டு தான் அவன். எஸ்பெஷலி சண்டே வந்தாலே அவன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவான். சண்டே வந்து வரவே கூடாதுன்னு நினைப்பான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சண்டேக்காக எதிர்பார்த்துருப்பாங்க.
ஏன்னா ஜப்பானில் மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுவாங்க, சண்டே வந்து ஹாலிடே. ஆனால் இவன் வந்து ப்ரேயர் பண்ணுவான், சண்டே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுவான். ஏன்னு கேட்டால் சண்டே வந்து அவங்க அப்பா வந்து இந்த பையனை கூட்டிகிட்டு போவார், அந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணது கூப்பிட்டு போவார். ஓகே, ஸோ வந்து அவர் வந்து வீடு போய் கலெக்ட் பண்ணுவார், இவனையும் கூப்பிட்டு போகிறாருல, அது அவனுக்கு பிடிக்காது அவனுக்கு. சரி, ஏற்கனவே ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி பீச் போனோம், இன்றைக்கி அங்கே போனோம், ஷாப்பிங் போனோம்னு சொல்லுவாங்க. இவனுக்கு எதுவுமே எதுவுமே சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் அவனுக்கு அந்த அவனுக்கு சண்டேஸே பிடிக்காது. மோரோவர் இந்த சம்மர் ஹாலிடேஸில் வந்து மண்டே டு சண்டே வந்து அவன் அப்பாவோட வேலைக்கு போவான், அப்பாவோட சேர்ந்து இந்த கலெக்ஷன் ஃபீஸ் கலெக்ஷன் பண்ண போயிடுவாங்க. ஸோ அவனுக்கு ஹாலிடேஸ் சண்டேஸ் எதுவுமே அவனுக்கு பிடிக்காது. பிகாஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்ல வேண்டியிருக்கேன் அப்படி தானே. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டால், அவன் வந்து அவங்க அப்பாவை வந்து இந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறா டோக்கியோ சிட்டிக்குள்ளே பண்ணுவார் அவர். ஆனால் அவங்க வசிக்கிற இடம் இச்சிகாவான்னு ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அது சப்பர்பனில் இருக்குது. ஸோ அவங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க. ஸோ வந்து அந்த சண்டேஸ் வந்து அவன் அந்த மாதிரி அவங்க அப்பாவோட சேர்ந்து ரவுண்ட்ஸ் போச்சல அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம்ல, அது ஒன்று தான் நல்லது அப்படின்னு நினைப்பான். ஆனால் சில டோக்கியோ சிட்டிக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருவான் சண்டேஸ். அப்போ வந்து அவங்க அப்பா பின்னாடி மறைஞ்சு அடி ஒழிஞ்சு போயிடுவான். ஸோ அவனுக்கு ஒரு பிடிக்காத ஒரு நாள் சண்டே. அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இது நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சண்டே இல்லாட்ட இந்த ஹாலிடேஸில் வந்து பையனை வீட்டில் தனியாக விட முடியாது, உன்னை க்ரஷ்லேயும் விட முடியாது, க்ரஷ் ஹாலிடேயாக இருக்கும். ஸோ நான் உன்னை என் கூட கொண்டு போய் தான் ஆகணும்னு சொல்கிறாரு. இல்லாட்ட வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இது செகண்ட் ரீசன் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி உனக்கு தெரியணும், நீ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் என்னுடைய கடின உழைப்பு தான், அந்த கடின உழைப்பை நீ வந்து பார்க்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக அது டெங்கோ என்ன நினைக்கிறான்னா, இந்த ரெண்டுமே உண்மையான ரீசன் கிடையாது, மூணாவது ஒரு ரீசன் இருக்குது, அதுதான் உண்மையான ரீசன் அப்படின்னு நினைக்கிறான். அது என்ன ரீசன்னா, அவங்க அப்பா வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ண போகிறாருல, அப்போ வந்து ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு போனால் அங்கே அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து பையன் முகத்தை பார்த்து ஃபீஸை கொடுத்துருவாங்க அப்படி தானே. இப்போ பையன் முன்னாடி அதுக்கு தேவலாம் பேசணும்னு சொல்லி ஆர்கியூ பண்ணாமல் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைப்பில் தான் அவர் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறாரு. இது வந்து அவங்க அப்பா வந்து டெங்கோ ஒரு பகடைக்காயாக யூஸ் பண்ணுறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த சண்டே தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் டெங்கோ, அதனால் வந்து ரொம்ப கஷ்டமான ஏரியாஸ் இருக்கலாம், ஃபீஸ் கலெக்ட் பண்ணுற அந்த ஏரியாஸை சண்டேக்கு வச்சுக்கிடுவார் அவர். ஸோ அதனால தான் பையனை கூட்டிகிட்டு போய் அப்படி ஃபீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. ஸோ அப்பா தன்னை இப்படி யூஸ் பண்ணுறது போது அவனுக்கு பிடிக்காது. மோரோவர் யாரும் ஃபீஸ் தராட்டா அவங்க அப்பா ரொம்ப கத்துவார், திட்டுவார். ஸோ ரொம்ப ரொம்ப ரஃப்பாக அவங்க அப்பா இருப்பார். ஸோ அதுவும் அவனுக்கு பாதிக்கும். ஸோ எல்லார் வீட்டுக்கு முன்னாடி போகணும், கழிப்பு அடிக்கணும், வந்தோடனே அப்படி ஜப்பான் வீட்டில் இப்படி தலை வணங்கிட்டு வந்து அவங்ககிட்ட வந்து காசு கேட்கணும், தராட்டை வந்து திட்டுவார். அந்த மாதிரி ஒரு சைல்டு ஒரு குழந்தை பார்க்காத விஷயத்தெல்லாம் பார்த்துருக்குறான். இது வந்து 5ஆம் கிளாஸ் கிண்டர் கார்டன்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரை பண்ணுவான் அந்த மாதிரி இதை. ஸோ அவனுக்கு ஒரு வெறுப்பாக இருக்குது அது. ஸோ ஆனால் ஸ்கூலில் ஒரு நல்ல அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கான். அவன் மேக்ஸ்லேயும் மேக்ஸ்லேயும் லிட்ரேச்சர்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பையனாக இருக்கான். ஸோ அத்லெட்டிக்ஸ்லும் பெரிய கெட்டிக்கார பையனாக இருக்கான். ஸோ அதை வச்சு அவன் ஸ்கூலில் வந்து அவனுக்கு கொஞ்சம் மதிப்பு இருக்குது. ஸோ அவன் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இல்லை. ஸோ தன் படிப்பு திறமையால் அவன் கொஞ்சம் நல்லா இருக்கிறான். இந்த டெங்கோங்கிறவன் கடைசியில் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சராக மாறிடுவான். இப்போ அந்த நாவலில் அவன் ஆக்சுவலாக ஒரு மேக்ஸ் டீச்சர், ஒரு டியூட்டோரியல் காலேஜில் மேக்ஸ் டீச்சராக இருப்பான். அவன் வந்து அவன் எப்படி ஃபஸ்ட்டு மேக்ஸு லிட்ரேச்சரும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவனுக்கு. அதுக்கப்புறம் வயசாக அவன் வந்து ஒரு லிட்ரேச்சருக்குள்ளே போயிடுவான், கதை எழுதுறது அந்த மாதிரி போயிடுவான். ஸோ அவன் தன்னுடைய ப்ரொஃபஷனை வந்து ஒரு ஸ்டோரி ரைட்டர் அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கிடுவான். ஸோ இதெல்லாம் சைல்ட்ஹுட் ஸ்டோரி. இப்போதைக்கு அவனுக்கு ஒரு 30 years ஓல்டு ஆகிட்டு. ஓகே, இப்போ டெங்கோவும் எங்கள் அப்பா பற்றி அம்மா பேசிகிட்டு இருக்கோம் அப்படி தானே, அதாவது கதை பேசிகிட்டு இருக்குது. ஆனால் அவங்க அம்மா பற்றி அவனுக்கு எந்த விஷயமே தெரியாது. அவங்க அம்மா பற்றி அவங்க வீட்டில் எந்த ஃபோட்டோஸ் எதுவுமே இருக்காது. அவங்க அப்பா கூட அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லியிருப்பார். சின்ன வயசில் நீ பிறந்து ஒரு 3 மாதத்துலேயே உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, ஃபியூ மந்த்ஸில் உங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அவங்க அம்மா எப்படிப்பட்டவங்க எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஓகே, ஆனால் வந்து
இவன் இவன் வந்து அந்த அது அது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு அவன் சந்தேகப்படுவான். எங்கள் அம்மா உண்மையில செத்து போயிட்டாளா அப்படின்னு நினைப்பான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். அவன் வந்து ஆனால் அது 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 உண்மை இல்லை அப்படின்னு நினைப்பான். எங்கள் அம்மா வந்து 3 மாதம் நான் பிறந்த 3 மந்த்ஸில் சாகலை அப்படின்னு நினைப்பான். எப்படி நினைப்பான்னா, அவன் வந்து ஒரு 1.5 வயசு ஆகும் அவனுக்கு. அப்போ வந்து அந்த அவன் தொட்டில் படுத்து கிடப்பான். அப்படி படுத்து கிடக்க சொல்ல அவங்க அம்மா வந்து இன்னொரு ஆம்பளை கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாவும் இன்னொரு ஆம்பளையும் கட்டி பிடிச்சிருப்பாங்க. அதை அந்த 1.5 வயசு குழந்தை பார்த்துருவான். ஸோ அது ஒரு 10 செகண்ட் தான் அந்த சீன் ஞாபகம் இருக்கும். ஆனால் அது ரொம்ப தெளிவாக அவனுடைய மனசில் பதிஞ்சிடும். அது வந்து அவனுடைய மனசு விட்டு போகவே போகாது. அவன் நிச்சயமாக அந்த ஆண் வந்து தான் தகப்பன் இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து அந்த தகப்பன் வந்து அவனோட குள்ளமாக இருப்பான். அந்த கட்டி பிடிச்ச அந்த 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 ஆண் வந்து ரொம்ப ஹைட்டாக இருப்பான், ஹேண்ட்ஸமாக இருப்பான். ஆனால் அவங்க அப்பா வந்து அவ்வளோ குள்ளமாக அப்படி இருப்பார். ஓகே. ஸோ நிச்சயமாக அவங்க அப்பா இல்லை. இந்த விஷயம் இந்த சின்ன பையனுக்கு தெரியும். இப்போ டெங்கோவுக்கு அது ஞாபகம் இருக்கும். ஆனால் இது டெங்கோவுக்கு இந்த விஷயம் ஞாபகம் இருக்குது, அவங்க அப்பாவுக்கு தெரியாது. ஸோ அவங்க அப்பா அம்மா செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லுவார். இவனும் அப்படியே இவனும் நடிப்பான். ஓகே, அம்மா செத்து போயிட்டா அப்படின்னு அப்படின்னு காட்டிக்காமல் இருப்பான். ஆனால் மனசுக்குள்ளே வந்து அவனுக்கு இந்த 10 செகண்ட் ஃப்ரேம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது அவனுக்கு. ஓகே. அவங்க அதுக்கப்புறம் ஸோ அந்த கடைசியில் வந்து அவன் டோக்கியோ டு இன்னொரு இடத்துக்கு போகிறான். டட்டயாமான இடத்துக்கு போய் அங்கேருந்து ஒரு ட்ரெயின் பிடிக்கணும், அதான் பிளான். ஸோ அப்படி அவன் ட்ரெயினில் போய்ட்டு இருக்க சொல்ல அவன் வந்து ஒரு புக்கு படிக்கிறான். அந்த புக்கு பேர் டவுன் ஆஃப் கேட்ஸ். இது கதைக்குள்ளே ஒரு கதை. அந்த கதை வந்து ஒரு வேர்ல்டு வார் 1க்கும் வேர்ல்டு வார் 2க்கும் இடையில எழுதப்பட்ட ஒரு கதை. அந்த கதை எழுதினது ஒரு ஜெர்மன் ஆத்தர் அப்படின்னு முராகாமி சொல்கிறாரு. ஆக்சுவலாக இது வந்து முராகாமியுடைய கதை தான். அந்த டவுன் ஆஃப் கேட்ஸும் அந்த இந்த 2வது கதையும் அவருடைய கதை தான். அந்த கதையில் வந்து என்ன வருதுன்னா, ஒரு பையன் இருக்கான், ஒரு டூரிஸ்ட் ஒருத்தர் இருக்கான், ஒரு யங் மேன். அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு போயிட்டுருக்கான். ட்ரெயின் ஏறுறான், போடுறான். ட்ரெயின் இறங்கினோட இன்னொரு ட்ரெயினில் ஏறி போகிறான். அப்படி அவன் கால் போன போக்கில் போய்கிட்டே இருக்கான். ஸோ ஒரு இடத்துல இறங்குவான், அந்த இடத்துல சுற்றி பார்ப்பான், திருப்பி இன்னொரு இடத்துக்கு போவான். ஸோ அவனுக்கு எந்த விதமான எய்ம்லெஸ்ஸாக அவன் சும்மா சுற்றிட்டு இருக்கிறான். அப்படி இருக்காரு. அப்படி அவன் அந்த யங் மேன் போயிட்டுருக்க சொல்ல ஒரு சீனை பார்க்குறான், ஒரு சீனரியை பார்க்குறான். அது ட்ரெயின் வழியாக ரொம்ப நல்ல பியூட்டிஃபுல் பிளேஸாக இருக்குது. ஸோ உடனே இதில் இறங்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ ட்ரெயினை விட்டு இறங்குறான். ட்ரெயினை விட்டு இறங்கினா யாருமே இவன் மட்டும்தான் இறங்குறான். இறங்கி வந்து அவன் வெளியே போகிறான். அந்த ஸ்டேஷனில் யாருமே இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டர், அந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்க யாருமே இல்லை. அவன் டப்புன்னு வெளியே போகிறான். அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் யாருமே இல்லை, அந்த இல்லை, ஒருத்தம் கூட இல்லை. ஸோ வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறான். அந்த ஹோட்டலில் போய் ஹோட்டலும் யாரும் இல்லை. ஸோ சும்மா ஒரு ரூமில் போய் படுத்து தூங்குறான். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு ஊர் சுற்றுறான், எல்லாத்தையும் பார்க்குறான். ஸோ இப்படி சாரி அன்றைக்கி சாயங்காலம் போகிறான். அப்படி தானே சாயங்காலம் சும்மா சுற்றிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு 6 மணிக்கு என்ன நடக்குன்னா, நிறைய பூனைகள்லாம் வருது. ஸோ இந்த காலையில் மனுஷங்கள் யாருமே இல்லை, இப்போ சுற்றி அடிக்கிறான். ஒரு 6 மணி வாக்கில் பூனைகள்லாம் வருது. பூனை வந்து ஆயிரக்கணக்கான பூனைகள் வந்து அந்த சிட்டிக்குள்ளே வருது. ஸோ இன்னொரு இடத்துலேருந்து அந்த ஒரு பிரிட்ஜை கடந்து இவன் இடத்துக்கு இவன் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுறான். இவ்வளோ பூனைகள் வருது அப்படின்னு நினைக்கிறான். பூனைகள்லாம் அதான் அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு மணிக்கூண்டு இருக்குல்ல, ஒரு சிட்டி சென்டரில் மணிக்கூண்டில் ஏறி ஒளிஞ்சி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறான். அந்த பூனைகள் என்ன பண்ணுதுன்னா, அது வந்து ஒரு சாதாரணமாக வாழ ஆரம்பிச்சிது. ஒரு கடையை திறக்குது, அதுக்கப்புறம் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்லாம் திறக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ மனுஷங்க எப்படி கடைக்கு வந்து கடையெல்லாம் திறப்பாங்களோ அதுமாதிரி பூனைகள் வந்து அந்த மாதிரி செய்யுது. ஸோ எல்லா கடைகள்லேயும் பூனைகள் திறந்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 10 மணி கொஞ்ச நேரம் கழித்து சாதாரண பூனைகள் வருது. ஷாப்கீப்பர்ஸ் பூனைகள் இல்லாமல் மற்ற மனுஷன் மாதிரி உள்ள பூனைகள்லாம் வந்து ஷாப்பிங்லாம் பண்ணுது. ஸோ அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது ஃபுல்லாக பூனைகளாக இருக்குது, இப்போ மனுஷங்கள்லாம் எங்கே அப்படின்னு நினைக்கிறான். அப்போ வந்து அவன் நினைக்கிறான், இப்போ இது மனுஷங்க என்ன ஆனாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஸோ இந்த பில்டிங்கை, இந்த மாதிரி சிட்டியை கட்டினது யார், இந்த மனுஷங்களா இல்லாட்ட பூனைகளா அப்படின்னு சந்தேகமாக இருக்குது. ஆனால் ரொம்ப க்யூரியஸாக இருக்கான், இது எப்படியா இது கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால் அவன் என்ன பண்ணுறான், இன்னும் 2 நாள் அங்கேயே தங்கியிருக்கான். ஸோ அது மாதிரி காலையில் சூரியன் வந்த உடனே பூனைகள் கிளம்பி போயிடும். ஸோ திருப்பி அந்த சிட்டி வந்து வெறிச்சு ஓடி இருக்கும்.
அப்போ திருப்பி அவன் ஹோட்டலுக்கு போய் படுத்து தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி 6 மணி சாயங்காலம் 6 மணிக்கு எழுந்திரிச்சு திருப்பி மணிக்கூண்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவான். ஸோ பூனைகளாம் பார்த்துட்டே இருப்பான், பூனைகளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம். ஸோ அவன் ரொம்ப க்யூரியஸாக இருக்கிறான். ஆனால் அந்த ஒரு நாள் திடீர்னு ஒரு பூனையை பேசுகிறத கேட்பான். இங்கே ஒரு மனுஷன் வாடு அடிக்குது, உனக்கு தெரியுதான்னு கேட்கும் ஒரு பூனை இன்னொரு பூனைகிட்ட. ஆமாம்மா நானும் பார்த்தேன், ஒரு லாஸ்ட் 3 டேஸாக ஒரு மனுஷன் வாடு அடிக்குது. இந்த மனுஷனை எப்படி இங்கே இது நம்முடைய சிட்டி ஆச்சு, எப்படி மனுஷன் இங்கே வருவான் அப்படின்னு பூனைகள் கேட்கும். ஸோ அதனால் பூனைகள் என்ன பண்ணனா, எல்லா பூனைகளும் வந்து சில குரூப் ஃபார்ம் பண்ணிடுவாங்க, விஜிலாண்டே குரூப் மாதிரி. விஜிலாண்ட் குரூப் ஃபார்ம் பண்ணி எப்படியாவது இந்த மனுஷனை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி. ஸோ வந்து தேடி கடைசியில் மணிக்கூண்டுக்கிட்டு வந்துடுவாங்க. இங்கே தான் பூனைகள் இது இங்கே தான் அடிக்குது, இங்கே மனுஷவாடை அடிக்குதுன்னு சொல்லி மேலே ஏறி வருவாங்க அந்த பூனைகள் எல்லாம். பூனைகள் வந்து இவங்க அந்த கடைசி அவன் அந்த பெல் டவருக்கு வந்துடுவாங்க, அவன் இருக்கிற சாம்பர் இடையில இடத்துக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு இவன் காலி நினச்சேன், செத்தோம் பூனைகள் நம்மளை கொலை பண்ணிடும் அப்படின்னு நினச்சி டென்ஷனில் இருப்பான். ஓகே, டென்ஷன் பூனையில் வந்து பக்கத்தில் வரும். பக்கத்தில் ஆச்சரியப்பட்டுட்டு யாரும் ஆச்சரியமாக திருப்பி போயிடுவாங்க பூனைகளெல்லாம். இப்போ ஐயோ மனுஷன் வாடை அடிச்சு தான் மனுஷனே இல்லை அப்படின்னு பூனைகள்லாம் பேசும். ஸோ இவன் இருக்கிறது பூனைகளுக்கு தெரியலை. ஓகே, அதில் இவன் பயந்துடுவான். பயந்துட்டு எப்படி ஓடி போயிடுன்னு சொல்லி அடுத்த காலையில் வந்த உடனே எழுந்திரிச்சு அந்த ஸ்டேஷனுக்கு போவான். ஸ்டேஷனில் பிடிச்சி ஓடி போயிடலான்னு நினைப்பான். ஸோ ஸ்டேஷனில் காலையில் போய் நிற்பான். ஒரு ட்ரெயின் வரும், டிரைவர் இருப்பார். ஆனால் டிரைவர் இவனை பார்க்காம ட்ரெயின் போயிடும். அங்கே அந்த சிட்டிக்கு 2 ஆட ட்ரெயின் வரும், காலையிலையும் மத்தியானம் அந்த மாதிரி. ஸோ அடுத்த நாள் அந்த மத்தியானம் வெயிட் பண்ணுவான். மத்தியானமும் ட்ரெயின் நிற்காது, அப்படி போயிடும். அப்போ அடுத்த சாயங்காலத்துக்குள்ளே பூனை வந்துடும். அதில் திருப்பி போய் ஒழிஞ்சிக்கிடுவான் அவன். திருப்பி அடுத்த நாள் வந்து ட்ரெயின் ஏற வருவான். ட்ரெயின் உள்ள டிரைவர் வந்து இவனை பார்ப்பாரு, ஆனால் இவனை பார்க்குற மாதிரி இருக்கும், அவர் நிற்க மாட்டார். ஸோ இவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஐயோ இது வந்து நம்ம இப்படி தொலைஞ்சு போயிட்டோமே இந்த சிட்டி விட்டு வெளியே போகவே முடியாதா அப்படின்னு நினைப்பான். அப்போ தான் அவன் யோசிப்பான், இது வந்து பூனைகளுடைய சிட்டி கிடையாது, இது பூனைகளுடைய இடம் இது கிடையாது, நான் வந்து திஸ் இஸ் அ பிளேஸ் ஃபார் மீ டு கெட் லாஸ்ட் அப்படின்னு நினைப்பான். It's not a city of cats, it's not a town of cats, but the place where I'm supposed to be get lost அப்படின்னு அந்த பையன் நினைப்பான். இதோட அந்த கதை முடியுது. ஸோ இது வந்து டங்கா படிப்பான். டெங்கோக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். அவனுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகும், இது திஸ் இஸ் அ பிளேஸ் ஃபார் மீ டு கெட் லாஸ்ட் அப்படின்னு பையன் நினச்சதை டெங்கோ நினைப்பான். இதுவும் அந்த பையன் மாதிரி தான் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நினைப்பான். எப்படி அந்த சிட்டி ஆஃப் கேட் டவுன் ஆஃப் கேட்ஸில் அந்த டூரிஸ்ட் தொலைஞ்சு பண்ணணும், அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கோமா, நம்ம வாழ்க்கை தொலைஞ்சிட்டோமா அப்படின்னு அவன் நினைப்பான். ஓகே, ஸோ இப்படி இந்த நினைப்போட அதுக்குள்ளே அந்த ட்ரெயின் வந்து அந்த அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்துடுது. ஓகே, அப்போ வந்துடுது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னா, இப்போ நல்ல ஸ்டூடெண்ட் சொன்னால அதனால அவங்க அப்பாவும் கொஞ்சம் பெருமைப்படுவார். இந்த நெய்பர்ஸ்லாம் சொல்லுவார், என் பையன் நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு சொல்லுவார். ஓகே, ஆனால் வந்து வீட்டில் வந்து இவன் படிச்சுட்டே இருப்பான்ல. அப்போ வந்து இவன் டெங்கோ பார்த்து சொல்லுவார், ஏன்னா நீ எப்போ பார்த்தாலும் நீ உன் வேலையுமா இருக்கிறிய, நீ அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்க, அப்பா உனக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தெரியுமா அப்படின்னு நாங்கள் அப்பா சொல்லுவார். ஸோ இவன் நினைப்பான், இந்த ஆள் எதுக்கு இப்படி இருக்கிறாரு அப்படின்னு நினைப்பான். ஸோ பேசிக்கலாக அவங்க அப்பா வந்து இவன் நல்லா படிக்கிறது, இவன் நல்லா இருக்கிறது சந்தோஷம் இவங்க அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைப்பான். ஸோ மை ஃபாதர் இஸ் ஜெலஸ் ஆஃப் மீ அப்படின்னு நினைப்பான். ஸோ தான் பையனை பார்த்து பொறாமப்படக்கூடிய அப்பா இருக்க முடியுமா அப்படின்னு நினைப்பான். அப்போ வந்து இவர் தான் என் உண்மையான அப்பாவான்னு சந்தேகம் வரும் அவனுக்கு. ஒருவேளை அவன் அந்த முந்தி வச்சு 1.5 வயசில் பார்த்தாங்க ஒருத்தன், அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு இருந்தான் ஒருத்தன், ஒருவேளை அவன் தான் என்னுடைய அப்பாவோ அப்படின்னு நினைப்பான். ஸோ இது வந்து என்னுடைய வளர்ப்பு அப்பா தான் இருக்கும், என்னுடைய உண்மையான அப்பா அவனாக தான் இருக்குமோ அப்படின்னு நினைப்பான். அதுக்கு என்ன காரணம், இவங்க அப்பா வந்து இவன் கொஞ்சம் நல்லா ஹேண்ட்ஸமாக இருந்த பையன் டெங்கோ, அவங்க அப்பா வந்து ஹேண்ட்ஸம் இல்லாமல் இருப்பார். ஸோ ஃபிசிக்கலாகவே 2 பேருக்கும் ஒரு சிமிலாரிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறான். ஸோ பயாலஜிக்கலாகவே 2 பேருக்கும் சிமிலாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் இவன் கொஞ்சம் இன்டெலிஜென்டான பையன், ரொம்ப க்யூரியஸான பையன். அந்த டவுன் ஆஃப் கேஸ்டில் வர்ற அந்த யங் மேன் மாதிரி டெங்கோ வந்து ரொம்ப க்யூரியஸாக இருப்பான். இதுலேயுமே ஒரு புதுசு ஒரு இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் அவங்க அப்பா இருக்கார்ல,
அவங்க அப்பா வந்து அவர் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏதோ நாலேஜ் வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார் அவர். அவர் வந்து அவர் எந்த புக்கு படிக்க மாட்டார், ஒரு மியூசிக் கேட்க மாட்டார், ஒரு ஒரு புது ஒரு எதுவுமே அவர் கண்டுமா ஏதோ வாழ்கிறோம் அப்படின்னு நினைப்பார். வந்து விழுந்துட்டோம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு நினைக்கிறவர் அவங்க அப்பா. ஆனால் டெங்கு அப்படி கிடையாது. ஸோ அவர் டெங்கு நினைக்கிறேன்னா இந்த உலகத்தில் எல்லா மனுஷனுக்குமே புது புது அறிவு நாலேஜை தேடி அலைவான். ஆனால் எங்கள் அப்பா அப்படி தேட மாட்டேங்கிறாரு, இவர் என்ன அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அது இன்டெலெக்சுவலாகவும் அவங்க அப்பா மாதிரி இல்லை, ஃபிசிக்கலாகவும் அவங்க அப்பா மாதிரி இல்லை. ஸோ அதனால இவன் வந்து இது என்ன அப்பா இல்லையோ அப்படின்னு அவனுக்கு சந்தேகம் வரும். ஓகே, அது மாதிரி அந்த அன்னைக்கு அந்த 1.5 வயசில் பார்த்து அவன் தான் எங்கள் அப்பாவோ அப்படின்னு நினைப்பான். ஆனால் அவன் வந்து இவங்க அப்பா இருக்கார்ல, அவங்க அப்பா வந்து ஏன் இன்டெலெக்சுவல் கியூரியாசிட்டி இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு இவன் நினைப்பான். எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவர். அவர் ஜப்பானில் வந்து ஒரு டொஹோக்குன்னு ஒரு இடத்துல இருந்து பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வறுமை நிறைந்த ஒரு இடம். அது வந்து இந்த ஹோன்ஷு ஐலாண்ட், ஒரு 5 ஐலாண்ட் இருக்குது ஜப்பானில், அப்படி தானே? இல்லை, ஹோன்ஷு ஐலாண்டில் உள்ள ஒரு நார்த்தன் பகுதி. அந்த பகுதி கொஞ்சம் வறுமை நிறைந்த பகுதி, நம்ம ஒரு பீகார் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அந்த பகுதியிலேருந்து அவர் வந்து சின்ன பிறந்து ரொம்ப கஷ்டப்படுவார். பஞ்ச பிரதேசியாக இருந்திருப்பார். ஸோ மஞ்சூரியாவுக்குனா போவார், சைனாவில் மஞ்சூரியாவுக்கு போவார். அங்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அங்கே வந்து ஒரு ஸ்ட்ரே டாக்ஸில் அடித்து சாப்பிடுவாங்க, நாயெல்லாம் கொண்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பார். அதுக்கப்புறம் அங்கேருந்து சோவியத் வந்து மஞ்சூரியா பிடிச்சோன்னா அதுலேருந்து தப்பிச்சு ஓடி திருப்பி ஜப்பான் வந்து நிறைய வேலை பார்ப்பார். கார்பெண்டராக வேலை பார்ப்பார், எலக்ட்ரிஷியனாக வேலை பார்ப்பார், இந்த பிளாக் மார்க்கெட்டில் வேலை பார்ப்பார். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பார் அவர். ஆனால் அப்போ தான் வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான், மஞ்சூரியாவில் கூட வேலை பார்த்த ஒரு ஃப்ரெண்டை வந்து சொல்லுவான், இப்படி NHKல ஒரு ஃபீஸ் கலெக்டர் வேலை இருக்குது சரியான்னு கேட்பான். ஸோ அந்த ஃப்ரெண்டு மூலமாக இவர் அந்த கம்பெனிக்கு வர்றாரு. ஸோ வந்து இந்த கம்பெனி வந்து இவர் வேலை வந்து ரொம்ப அடிமட்ட வேலை தான், ஃபீஸ் கலெக்டர் வேலை தான். ஆனால் இவர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஹீஸ் பிலாங்கிங் சம்வேர். ஸோ அவர் வந்து அந்த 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 கம்பெனியில் கீழ்மட்ட ஊழியனாக இருந்தாலும் ஏதோ நம்ம வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும். ஸோ ஹீஸ் வெரி ஹாப்பி அந்த அப்பா. ஸோ அதனால் அவர் ரொம்ப ரொம்ப ஜாலியாக அந்த ஃபீஸ் கலெக்ஷன் பயங்கரம் பண்ணுவார். அவர் ஃபீஸ் கலெக்ட் பண்ண போச்சுல மக்கள் திட்டுவாங்க, அப்படி தானே, இவர் காரி துப்புவாங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டார். அது ஏன்னு கேட்டால் அவர் சின்ன வயசில் இருந்த ஒரு வேளை சாப்பாடு கூட ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டார். அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒருத்தருக்கு மற்றவங்க திட்டுலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைப்பார். ஸோ கடின உழைப்பால் அந்த ஃபீஸ் கலெக்டராக இருக்கிறவர் பதவி பெர்மனண்ட் எம்ப்ளாயாக மாறிடுவார் அந்த கம்பெனிக்கு. ஸோ ஸோ அவர் அவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு சொல்லி டங்கு சொல்கிறான். ஸோ எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு, ஸோ மஞ்சூரியாவுக்கு போய் கஷ்டப்பட்டுருக்கிறாரு, அதுக்கப்புறம் இதோட லக்கில் NHL வேலை பார்க்குறாரு. ஸோ ஹீஸ் பிக் பார்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன். ஸோ இப்படி நினைக்கிறேன். ஸோ இப்படி இது பழைய கதை. ஸோ பேசிக்காக அப்படி வந்து ட்ரெயின் வந்து அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு வருது. அங்கே வந்து அந்த லேடி கேட்குறா, அந்த ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறா, நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் வர்றதை நீங்கள் சொல்லியிருக்கீங்களான்னு கேட்குறா. ஹேவ் யூ அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்குறா. இல்லை அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா வரக்கூடாத அப்படின்னு சொல்கிறாவா. இல்லை எனக்கு ப்ளீஸ் அப்பா பார்க்கணும்னு சொல்கிறான். ஸோ வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து பரவாயில்லன்னு சொல்லி அவளுக்கு ரெக்கார்ட் செக் பண்ணுறான். ஸோ நீங்கள் 2 times ஒர்க் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்பா பார்க்க. அவன் ஆமான்னு சொல்கிறான். ஆனால் வந்து அவள் வந்து ஆச்சரியப்படல அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு. ஸோ அது என்ன மீனிங்னா, இங்கே வர்ற எல்லா பேரண்ட்ஸையும் பிள்ளைங்க பார்க்க வர மாட்டேங்காங்கன்னு சொல்கிறாரு அந்த ஆத்தர். ஸோ அப்படி அவர் அந்த பொம்பளை என்ன சொல்கிறான்னா, சரி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்கள் அப்பா வந்து ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ஒரு குரூப் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் வந்தப்புறம் அவர் பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுறான். ஸோ அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா வந்து ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. ஓகே, ஸோ இப்போ அவங்க அப்பாவை பார்க்க போகிறான். ஸோ அப்போ வந்து அவங்க அப்பா பேர் கவானா. ஸோ அந்த பொம்பளை சொல்கிறான், மிஸ்டர் கவானா, அவங்க தெர் இஸ் விசிட்டர் ஃபாரின்னு சொல்கிறா. இவன் வந்து அவர் அப்பா வந்து பையனை அப்படி பார்க்குறாரு. அது அப்போ ஒன்றும் பேச மாட்டேன். இவன் தான் ஹலோன்னு சொல்கிறான். அப்பா வந்து ஹலோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்பா சும்மா கேட்குறாரு. அவர் வந்து பேசிக்கலி இது வந்து அல்மிசர் டிசீஸ் மாதிரி டிசீஸ் உள்ள மக்கள் தானே இவங்க எல்லாரும். அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் இருக்காது, அப்படி தானே, கொஞ்சம் ஞாபகம் இருக்காது அந்த மாதிரி. ஸோ இப்போ டெங்கோடைய அப்பா கோணம் அந்த மாதிரி வேலை தான்.
ஸோ அப்போ பையனை கண்டுபிடிச்சாரா கண்டுபிடிக்கிறான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவன் சொல்கிறான், ஹலோன்னு சொல்கிறான். அவர் வந்து நீ டோக்கியோலேருந்து வந்திருக்கேன்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ எப்படி வந்துன்னு கேட்குறாரு. ஃபாஸ்ட் ட்ரெயினில் வந்தியா ஸ்லோ ட்ரெயினில் வந்தியான்னு கேட்குறாரு. ஓகே. அதுக்கப்புறம் இங்கே எதுக்கு வந்து நீ ஸ்விம்மிங் பண்ண வந்தியான்னு கேட்குறாரு. அது பீச் தானே, அந்த அந்த ஒரு பீச், அந்த பீச்சில் ஸ்விம் பண்ண வந்தியான்னு கேட்குறாரு. அவன் சொல்ல இவனுக்கு டென்ஷன் ஆயிடுவான். அப்பா நான் வந்து உங்கள் பையன் டெங்கோ அப்படின்னு சொல்லுவான். அவர் சொல்லுவார் எனக்கு பையனே கிடையாதுன்னு சொல்லுவார். அவர் பையனே கிடையாதுன்னு சொல்லுவார். அவன் ரொம்ப ஷாக் ஆயிடுவான். அவன் என்னன்னு கேட்பான். நான் இப்போ உங்கள் பையனே கிடையாது, அப்போ நான் யார் அப்படின்னு கேட்பான். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார் யூ ஆர் நத்திங் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் நத்திங்கான்னு கேட்பான். அப்போ நான் யாருமே இல்லையா, நீ என்ன சொல்கிறீங்க கேட்பான். அவர் சொல்லுவார் எஸ் யூ ஆர் நத்திங், யூ வேர் நத்திங், யூ வில் பி நத்திங் அண்ட் யூ ஆர் நத்திங்னு சொல்லுவார். அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ என்சி போயிடலாமா அப்படின்னு நினைப்பான் அந்த இடத்த விட்டு. ஆனால் வந்து அந்த அந்த டவுன் ஆஃப் கேட்ஸில் வந்து அந்த க்யூரியஸ் பாய் மாதிரி இவன் ரொம்ப க்யூரியஸாக இருப்பான். இது போய் இந்த இடத்துட்டு போயிடக்கூடாது, நம்முடைய பிறப்போடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து அப்பா வந்து கோவப்பட்டாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து அவர்கிட்ட வந்து நம்ம வந்து என்ன ரகசியம், அம்மா எங்கே, அம்மா எப்படிப்பட்ட அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால வந்து அவனை திருப்பி அப்பாட்ட பேச ட்ரை பண்ணுவான். அம்மா நான் சின்ன பையன், ஆக்சுவலாக நீங்கள் ஒழுங்காக நீங்கள் வெறுப்போடு தான் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவன் சொல்லுவான் அவன் வந்து எப்போவுமே இந்த இதிலே இருப்பான், கம்பெனிலே இருப்பான். ஆமாம், இப்போ மக்கள்லாம் ஒழுங்காக ஃபீஸ் கட்ட மாட்டேங்காங்க, இந்த மக்கள் வந்து டிவி ரேடியோலாம் பார்க்குறாங்க, ஆனால் கம்பெனிக்கு காசு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி பேசுவான். இவன் வந்து ஃபேமிலி பற்றி பேசுவான், அவர் வந்து கம்பெனி பற்றி பேசுவார். மக்கள்லாம் ஏமாத்துறாங்க, அப்போ ஏன்னா இது ரேடியோ வேவ்ஸ் இது ஃப்ரீயாக கிடைக்கிது, ஸ்னோ மாதிரியும் ரெயின் மாதிரியும் அது அந்த ஃப்ரீயாக அது கம்பெனி தயாரிக்கிறாங்க அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ்னால். ஸோ நீங்கள் கம்பெனிக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து கம்பெனிக்கு அவருக்கு கொஞ்சம் மென்டல் டிசார்டர் இருக்குது அப்படி தானே, அதனால் அப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு. மறதியின் நிமித்தம் அப்படி பேசுகிறாரு. ஆனால் டெங்குக்கு சந்தேகம் வருது, இவர் வேனுக்குனே அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறான். ஒருவேளை அவரும் வேனுக்குனே அவாய்ட் பண்ணியிருக்கலாம் இருந்தாலும் நமக்கு முரக்காமி ஒழுங்காக சொல்லலை. இவன் டெங்கு வந்து ஃபேமிலி ஃபோக்கஸாக பேசிகிட்டு இருக்கான். எங்கள் அம்மா யார், நீங்கள் தான் எங்கள் உண்மையான அப்பாவா, அது மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அவரும் வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஓகே. இப்படி பேசல. அப்போ அவன் இவன் என்ன சொல்கிறான்னா அந்த உண்மையை சொல்லிடுறான் அவன். அப்பா நான் வந்து 1.5 வயசில் நான் பார்த்தேன், ஒருத்தவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் நான் பார்த்தேன். அப்போ அவன் தான் என் அப்பாவா அப்படின்னு கேட்டுப்பான். ஓகே. அப்போ அவங்க அப்பாவோட அப்போ எங்கள் அம்மா வந்து செத்து போகல, அவங்க கூட தான் ஓடி போயிட்டா அப்படின்னு வந்து டெங்கு அவங்க அப்பாட்ட கேட்குறான். அப்போ வந்து அப்பா ஒரு மாதிரி ஆயிடுவார். அப்போ ஒன்றும் சொல்ல மாட்டார். கடைசியில் ஏதாவது அவர் சொல்லுவார், சரி ஒர்க்கு அது அவர் நிறைய அந்த புக்ஸ் இருக்கும் அவருடைய ஷெல்ஃபில், அந்த புக்ஸ் ஏதாவது புக்ஸ் எடுத்து எனக்கு படிக்கிறியான்னு கேட்பார். அவன் வந்து இவன் என்ன சொல்லுவான்னா எல்லா புக்கையும் தேடி பார்ப்பான், அவனுக்கு எதுவும் பிடிக்காது. ஸோ அவன் சொல்லுவான் சரி இந்த புக்ஸ்லாம் விடுங்க, நான் ஒரு கதை படித்தேன், டவுன் ஆஃப் கேட்ஸ்னு கதை படித்தேன், அந்த கதையை பற்றி பண்ணி சொல்லட்டான்னு கேட்பான். சரி சொல்லு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவன் வந்து அந்த டவுன் ஆஃப் கேட்ஸ் கதையை அவங்க அப்பாட்ட சொல்லுவான். அப்போ அவங்க அப்பாவும் கொஸ்டின் கேட்பார். அப்போ அந்த டவுன் ஆஃப் கேட்ஸில் வந்து இது டிவி ரேடியோலாம் உண்டான்னு கேட்பார், அங்கேயே சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ்லாம் உண்டான்னு கேட்பார். அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பார் அவர். அங்குள்ள இவன் சொல்ல இல்லை, இந்த இவன் என்ன சொல்லுவானா, இல்லை இந்த கதை எழுதப்பட்டது வந்து வேல்வர் டைமில், ஸோ அப்போனா டிவி வரலன்னு சொல்லுவான். அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பான். கடைசியில் அப்போ அவர் கேட்பார், இந்த அந்த டவுனை கட்டினது யாருன்னு கேட்பார். அதுக்கு பூனைகளே அதை கட்டிச்சா இல்லை மனுஷன் அதை கட்டினானா அப்படின்னு கேட்பார். கிட்டங்க வச்சுலாம் எனக்கு தெரியாது, ஒருவேளை மனுஷன் தான் கட்டியிருப்பான், ஆனால் மனுஷன் செத்து போன அப்புறம் அந்த பூனைகள் வந்து அந்த சிட்டிக்குள்ளே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான் டெங்கோ. அங்கே அப்பா சொல்ல ஆமாம் நீ சொன்னது சரிதான், ஏன்னா வந்து ஒரு மனுஷன் போன அப்புறம் ஒரு வேக்கம் வரும், ஒரு வெற்றிடம் வந்துடும், அந்த வெற்றிடத்தை வந்து பூனைகள் வந்து நிரப்பிட்டு அப்படின்னு சொல்லுவார். அதுதானே எல்லோரும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு முக்கியமான லைன், நம்ம ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக டெங்குக்கு போகணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா,
ஒரு வெற்றிடம் வந்தால், ஒரு வேக்கம் வந்தால் அந்த வேக்கமை வந்து இன்னொருத்தவங்க நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்ரிபடி ஃபீல்ஸ் சம்படிஸ் வேக்கம் அப்படின்னு இருக்குது. ஸோ டெங்கோ கேட்பான் அவங்க அப்பாவை பார்த்து, இப்போ நீங்கள் யாருடைய வெற்றிடத்தை நீங்கள் நிரப்புறீங்க அப்படின்னு அப்பாவை பார்த்து கேட்பான். அப்பா கேட்பார், உனக்கு தெரியாதான்னு கேட்பார். நான் என்ன இடத்துக்கு எந்த வெற்றி இடத்தை ஃபீல் பண்ணுறேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பார். அப்போ அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஸோ கடைசி கேட்பான், எங்கள் அம்மா யாருன்னு கேட்பான். எங்கள் அம்மா செத்து போலலாம் கேட்பான். அப்போ எனக்கு உண்மையான அம்மா யார், எங்கள் அப்பா யார் கேட்பான் அவங்க அப்பாட்ட. அவங்க அப்பா என்ன சொல்லுவார்னா, உங்கள் உண்மையான அப்பா வந்து நான் இல்லைன்னு சொல்லிடுவார். உங்கள் அப்பா யாருன்னு கேட்டால், உங்கள் அம்மா வந்து ஒரு உங்கள் அம்மா வந்து ஒரு யுவர் மதர் ஜாயின் ஹர் பாடி வித் வேக்கம் அண்ட் யுவர் சைல்ட் ஆஃப் யுவர் மம்மி யுவர் மாம் அண்ட் தட் வேக்கம்னு சொல்லுவார். ஸோ நீ ஒரு வெற்றிடத்துக்கும் அம்மாவுக்கும் பிறந்த பையன் அப்படின்னு சொல்லுவார் இவனை பார்த்து. இதுக்கு என்ன மீனிங் கேட்பான். ஸோ பேசிக்கலாக அதுக்கு அப்பா பதில் சொல்ல மாட்டார். கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சு போயிடும் எல்லாமே. ஸோ ஒரு வேலை இது மிஸ்டர் குவானாங்கிறவர் வந்து தன்னுடைய அப்பா கிடையாது, இவர் வளர்ப்பு அப்பா தான் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். தன் அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டா இன்னொருத்தனை, அதான் தன்னுடைய உண்மையான பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு அவனுக்கு நினைப்பான். ஸோ வந்து அவனுக்கு இதெல்லாம் பாரம்லாம் போயிடும், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ரகசியங்கள் போயிடும். அதுக்கு அவன் டைம் ஆயிரும், அந்த விசிட்டர்ஸ் டைம் முடிஞ்சிடும். ஸோ வந்து ஓகே அப்பா நான் கிளம்புறேன், ஐம் லீவிங் நவ், நான் அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இப்போ வந்து டெங்கு வந்து அப்பா பார்க்கவே இல்லை இது வரைக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு பார்க்க வரேன்னு சொல்கிறான். ஸோ இவனுடைய மனசில் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அவங்க அப்பாவை நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி தானே, அவங்க அப்பாவை நேசிக்கிறான். அவங்க அப்பாட்ட அவங்க அப்பாவோட ரிலேஷனுக்கு ஆசைப்பட்றான். அவங்க அப்பாவும் லைட்டாக கண்ணிலேருந்து ஒரு தண்ணீர் வருது. ஸோ அவங்க அப்பா எதுக்காக அவங்க அப்பா கண்ணீர் வருதுன்னு தெரியல. ஒருவேளை அவருக்கும் டெங்கோவை நம்ம இல் ட்ரீட் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே ஒரு அப்பாவும் பையனும் ஒரு நல்ல உறவு இனிமேல் வரும் அப்படிங்கிறதோட இந்த ஷார்ட் ஸ்டோரி முடியுது. இதுதான் இந்த ஷார்ட் ஸ்டோரி. இப்போ வந்து இது எப்படி இன்டர்பிரட் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை வந்து இந்த கான்செப்ட் ஆஃப் வேக்கம் இருக்குல்ல, அதை வந்து இந்த முரகாமி வந்து ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் குழப்பி அடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து வேக்கமாக ரொம்ப குழப்புறாரு. அவர் வந்து ரொம்ப நல்லா எழுதிருக்கலாம். ஒரு வேனுக்குனே நம்ம குழப்பலாம். ஸோ அது இது ஒரு கான்செப்ட். அந்த மெயின் கான்செப்ட் என்னன்னு கேட்டால், அந்த டவுன் ஆஃப் கேட்ஸ், அந்த சிட்டியில் அந்த பையன் இருக்கிறான் அப்படி தானே. அந்த பையன் வந்து பூனைகள் வந்து அவனை யாரும் பார்க்க மாட்டேங்குது, பூனை எதுவும் பார்க்கல அப்படி தானே. ஸோ வந்து அதில் வந்து ஹீஸ் கெட்டிங் லாஸ்ட். அந்த சிட்டியில் அவன் ட்ரெயின் டிரைவர் பார்க்க மாட்டேங்கான், பூனை பார்க்க மாட்டேங்கி. ஸோ இது வந்து ஹி காட் லாஸ்ட் இன் த சிட்டி. ஸோ இது வந்து ஒரு ஏலியனேஷனை பேஸ் பண்ண ஒரு கதை அப்படின்னு நினைக்கிறேன். ஏலியேஷனா தமிழில் அந்நியப்படுத்துதல். ஸோ அந்த யங் மேன் வந்து அந்த சிட்டியில் அந்த டவுனில் வந்து ஏலியனேட் ஆகிட்டான். அவனுக்கு யாருமே இல்லை. இப்போ வந்து நம்ம கூட ஆஃபீஸ்க்கு போவோம், ஆனால் அங்கே எந்த ஒட்டு உறவும் நமக்கு இருக்காது. சொசைட்டியில் சும்மா மூவ் ஆகிட்ருப்போம். நமக்கு வந்து ஆனால் ஏலியனேட்டடாக ஃபீல் பண்ணுவோம். அப்படி அந்த மாதிரி ஒரு ஏலியனேஷனை சொல்கிற ஒரு கதைன்னு நினைக்கிறேன். இப்போ கால் மார்க்ஸ் கூட ஏலியனேஷன் ஆஃப் லேபர் பற்றி சொல்கிறாரு. ஒரு ஒர்க்கர் இருக்கிறான். ஒர்க்கர் வந்து ஒரு ஷூ பண்ணுறான். அதான் அவனுடைய ப்ராடக்ட்டு ஷூ. ஆனால் அந்த ஷூ எப்படி விற்கப்படுது, யார் வாங்குறா, யார் போடுறா, அந்த விஷயம் எதுவுமே அவனுக்கு தெரியாது அப்படி தானே. ஸோ அதனால் அந்த ஒர்க்கர் வந்து அந்த தயாரித்த ஷூலேருந்து விலகி நிற்பான். அதான் ஏலியனேஷன். ஸோ இது பேசிக்கல் ஏலியனேஷன் ஆஃப் த லேபர் வந்து தன்னுடைய ப்ராடக்ட் இருந்து அந்நியப்படுறான். அதே மாதிரி தான் எல்லா மனிதர்களும் சைக்காலஜிக்கலாக ஏலியனேட் ஆகிரும். நம்ம குடும்பத்தில் இருப்போம், நம்ம குடும்பத்துட்டு ஏலியனேட் ஆகிருக்கிறோம். ஆஃபீஸில் இருப்போம், ஆஃபீஸ்லேருந்து ஏலியனேட் ஆகியே இருப்போம். நமக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த கதையை தான் இந்த முராகாமி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். we feel alienated in our personal life. ஸோ அந்த கதையில், அந்த டவுன் ஆஃப் கேட்ஸ் கதையில் அந்த டூரிஸ்ட் வந்து ஏலியனேட் ஆகிறான். டெங்கும் அப்படி தான் ஏலியனேட் ஆகி நிற்கிறான். அவன் வந்து அவங்க அப்பாவோட சேர்ந்து வாழ்கிறான் ஒரே வீட்டில். ஆனால் he feel alienated from the father அப்படி தானே.
அவனுக்கு வந்து அவன் இருக்கிற இடம் அந்த டோக்கியோ இச்சிகாவா அந்த இடமே அவனுக்கு ஒரு டவுன் ஆஃப் கேட்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அவன் சும்மா இருக்கிறான். ஸோ நோபடி சி ஹிம். எப்படி அந்த பூனை வந்து அந்த அந்த யங் மேனை பார்க்கலையோ, சம விசிபிளாக அவன் கண்ணுக்கு தெரியல, அப்படி தானே? அதே மாதிரி இவன் ஒரு இன்விசிபிள் மேனாக இங்கே டெங்கோவும் இந்த இன்விசிபிள் மேனாக சுற்றிட்டு இருக்கான் தன்னுடைய லைஃப்பில். அப்பாவுக்கு அவன் இன்விசிபிளாக இருக்கான். அதான் அவங்க அப்பா சொல்கிறாரு, யூ ஆர் நத்திங் சொல்கிறாரு. எப்படி பூனை வந்து அவனை அந்த பையனை பார்க்கல, பூனை வந்து அந்த யங் மேனை பார்க்கல. இது நம்ம என்ன எப்படின்னு நினச்சிக்கலாம்னா, that young man, the tourist, is nothing for this cat. அப்படி தானே? இந்த பூனை வந்து அவன் இருக்கிறாங்கிறத கண்டுக்கல. பேசிக்கலாக இது அந்த பூனை வந்து அவனை பார்க்கல. அந்த பார்க்காத நம்ம என்ன நினச்சிக்கலாம்னா, ஹீ இஸ் நோபடி அப்படின்னு நினச்சிக்கலாம். ஃபார் அ கேட் த டூரிஸ்ட் இஸ் நோபடி அப்படின்னு நினச்சிக்கலாம். அதே மாதிரி அவங்க அப்பா வந்து குவானா வந்து குவானா திங்ஸ் டெங்கோ இஸ் நத்திங் டு ஹிம் அப்படின்னு. இது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, இப்போ நம்ம வந்து ஹோட்டலுக்குள்ளே போகிறோம், ஒரு சர்வர் வராரு. சர்வரை நம்ம பார்க்கவே மாட்டோம், அப்படி தானே? சும்மா சொல்லுவோம், ஒரு சிக்கன் பிரியாணின்னு சொல்லுவான், 2 மசாலா தோசைன்னு சொல்லுவான். ஆனால் வெயிட்டருடைய மூஞ்சியை பார்க்க மாட்டோம். ஸோ வெயிட்டர் டஸ் நாட் எக்ஸிஸ்ட் ஃபார் அஸ். அந்த சர்வரை வந்து நம்ம ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டோம். ஹீ இஸ் இன்விசிபிள் டு அஸ். எப்படி கேட்டுக்கு அந்த டூரிஸ்ட் விசிபிளோ அதே மாதிரி தான் அந்த சர்வர் நமக்கு மனுஷனாக மதிக்க மாட்டோம். சும்மா ஆர்டர் பண்ணோம் பாந்தாவா, அப்படி தானே? இன்னொரு எக்ஸாம்பிளில் ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வரா. நம்ம வந்து டிவி பார்த்துட்ருப்போம், இல்லை நியூஸ் பேப்பர் படிச்சுட்ருப்போம். அந்த வேலைக்காரி வீட்டுக்குள்ளே வரதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம் தானே? நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். டிவி பார்த்துட்டே இருப்போம், நியூஸ் பேப்பர் படிச்சுட்டே இருப்போம். ஸோ இந்த வேலைக்காரி வீட்டுக்குள்ளே வர்றது நமக்கு இன்விசிபிளாக இருக்குது. ஸோ நம்ம அந்த வேலைக்காரி நம்ம ஒரு மனுஷனாக மதிக்கலை. ஸோ அதே மாதிரி தான். ஸோ நான் நினைக்கிறேன், இந்த உலகத்தில் நம்ம தான் பூனைகள். அடுத்த மனுஷனை பார்க்க மறுக்கிற நம்ம தான் பூனைகள் அப்படின்னு இந்த ஆத்தர் சொல்கிறாரு. ஸோ இந்த பூனைங்கிறது நம்ம வந்து ஒரு மனுஷனாக கூட, மனிதர்கள் கூட நம்ம நினைக்கலாம். ஸோ அந்த டவுன் ஆஃப் கேஸ்ட் உள்ள கதை. இப்போ இந்த கோனா கதையில் வந்து கோனா டங்க இதில் வந்து இவங்க எதுவும் அப்படி தே ஃபீல் ஏலினேட்டட். அவங்க அப்பாவும் வந்து ஏலினேட்டட் இருக்கிறாரு. அவங்க அம்மா விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ அதனால் ஹீ இஸ் ஃபீலிங் ஏலினேட்டட். ஓகே, டங்கோ ஃபீல் ஏலினேட்டட் பிகாஸ் இஸ் ஃபாதர். இதான் ஏலினேஷனை பற்றி ஒரு கான்செப்ட். இப்போ வந்து வேக்கம் வெற்றிடத்துக்கு வந்தால், அது வேக்கம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்டாக இருக்குது இந்த ஸ்டோரியில். இவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இஃப் தேர் இஸ் அ வேக்கம் சம்படி வில் ஃபில் இட். ஒரு வெற்றிடம் இருந்தால் நிரப்புவான். இப்படி நம்ம ஊரில் சொல்கிறாங்கல்ல, கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு செத்த அப்புறம் இது ஒரு அரசியல் வெற்றிடம் இருக்குது, அதை வந்து ரஜினிகாந்த் நிரப்புவார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது மாதிரி இங்கே ஒரு இவங்க அம்மா அப்போ இந்த வெற்றிடம் எந்த மாதிரி வெற்றிடம்? ஸோ டெங்கோவுடைய அம்மா வந்து அவனுக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ அதனால ஒரு வெற்றிடம் கிரியேட் ஆகிட்டு, அப்படி தானே? அங்கே அந்த அப்பாவுடைய வாழ்க்கையில், மிஸ்டர் கோனா வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் உருவாகிட்டு, அந்த வெற்றிடத்தை யார் நிரப்புறா? டெங்கோ நிரப்புறான். அதான் வந்து அவர் டெங்கோவை வளர்க்குறாரு. அவர் டெங்கோவை வளர்க்குறதுக்காக அந்த டெங்கோ மூலமாக அவர் வெற்றிடத்தை நிரப்புறாரு. ஆனால் டெங்கோவை ரொம்ப நல்லா வளர்க்கல, ரொம்ப ரஃபாக வளர்க்குறாரு. ஸோ அப்போ டெங்கோ வந்து அன்ஹாப்பியாக இருக்கான். ஸோ டெங்கோ வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் இருக்குது. அந்த டெங்கோ உடைய வெற்றிடத்தை யார் நிரப்புவா? அது அவங்க அப்பாட்ட கேட்குறான். ஹூ வில் ஃபில் மை வேக்கம் அப்படின்னு கேட்குறான். ஹூ வில் ஃபில் மை வேக்கம் யூ ஹவ் கிரியேட்டட் இன் மை லைஃப். அவங்க அப்பா சொல்கிறாரு, யூ ஷுட் ஃபில் இட் ஆன் யுவர் ஓன் சொல்கிறாரு. ஸோ டெங்கோ வந்து அவன் வேக்கமாக ஹி ஹாஸ் டு ஃபில் பை சம் அதர் மீன்ஸ். இப்போ நம்மளும் அப்படி தானே? நம்ம மனிதர்கள் வந்து வெறுமையாக இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணுறோம்? ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம், இல்லைன்னா ஹாபீஸ் பண்ணுறோம். ஸோ இதாட்டு ஒரு ஃபேமிலி மூலமாக அந்த வெற்றி இடத்தை ஆக்குபை பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி இடம் இருந்தால் அது வந்து இட் வில் பி ஆட்டோமேட்டிக்லி ஃபில்டு. சம்திங் வில் டெஃபினெட்லி கம் அண்ட் ஃபில். அது எப்படி மனுஷங்க போன அப்புறம் அந்த பூனைகள் வந்து ஃபில் பண்ணிச்சோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி இடம் இருந்தால் வேறு ஏதாட்டு வந்து ஃபில் ஆயிரும் அப்படின்னு வந்து ஆத்தர் சொல்ல நினைக்கிறேன். ஸோ இன் சம்மரி, இந்த ஸ்டோரியில் வந்து ஏலினேஷனை பற்றியும் வேக்கம் பற்றி அதிகமாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் வேக்கம் அந்த வெற்றிடத்தை பற்றியான ஒரு தெளிவான சிந்தனை வந்து எனக்கு அவர் சொல்லலையா, எனக்கு படலைன்னு தெரில. ஸோ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். இந்த முராகாமி வந்து ரொம்ப ரொம்ப டிஸ்கிரிப்டாக எழுதுவார். ஒரு சின்ன விஷயத்தை வந்து பக்கமாக எழுதுவார்.
ஸோ நான் வந்து நான் சொன்னது ரொம்ப கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் அந்த கதையை படித்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. உங்கள் அப்பாவும் பையன் என்னென்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு 3 பக்கத்துக்கு எழுதியிருப்பாரு. ஸோ ஒரு ஹீஸ் எக்ஸ்ட்ரானரி ரைட்டர். ரொம்ப இட்ஸ் வெரி ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஸ்டோரி ஐ ஹேவ் ரெட். ஸோ ஹோப் யூ என்ஜாய்ட் மை நரேஷன். தேங்க்யூ.